இன்னைக்கு நான் ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தானே பாக்குறீங்க. காரணம் இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு எங்க அம்மா அப்பா அக்கா எல்லாரையும் போய் பார்க்க போறேன். அப்படியே கட்டி பிடிச்சுக்க போறேன். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. எங்க வீட்டுல எனக்கு மொத்தம் 4 அக்கா. செல்லம், நான் செல்லம், அவ்வளோ செல்லம். ஏன்னா நான் தான் கடைக்குட்டி. செல்லம், சீக்கிரம் ஏந்திரிடா, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாச்சு. வா, உனக்கு சோப்பு நிறைய வர மாதிரி சோப்பு தேய்ச்சி குளிச்சுடுறேன். இது என்னோட முத அக்கா. தம்பிக்கு நான் தான் ட்ரெஸ் போட்டு விடுவேன். நிறைய வாசனை பவுடர் போட்டு சட்டைக்கு பட்டன் எல்லாம் போட்டு அப்படியே அள்ளி ஒரு முத்தம் கொடுப்பாங்க பாரு. நாட்கள் இப்படி சந்தோஷமா போச்சு. என் உடம்புல இருக்கிற பெண்மையும் வளர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் வீட்டுல யாரும் இல்லை, யாருமே இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு எங்க அக்காவோட பொட்டு, அக்காவோட தோடு, அம்மாவோட மூக்குத்தி, அம்மாக்கே தெரியாது நான் எடுத்தது. ஏன் படிச்சுங்க? குடும்பமானதெல்லாம் வாங்கலப்பா. எனக்கு இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கு. எனக்கு இப்படி இருக்கதான் பிடிச்சிருக்கு. அப்பா அம்மா, கதை தரமா? நான் எங்கம்மா போவேன்? நான் எங்க போவேன்? எங்க போவேன்? எங்க போவேன்? எனக்கு யார தெரியும்? அப்பதான் என் வாழ்க்கையில எங்க அம்மாவுக்கும் மேல ஒரு திருநங்கை அம்மா வந்தாங்க. அவங்களோட உதவியோட நான் இன்னைக்கு படிச்சு பட்டம் வாங்கிட்டேன். பெரிய பேச்சாளர். இப்போ பழசெல்லாம் விட்டுருவோமே. இப்ப நான் படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டேன்ல. இப்ப நான் வீட்டுக்கு போலாம்ல. வீட்டுல என்ன ஏத்துப்பாங்கல்ல. போறேன். எங்க அப்பா அம்மாவை பார்க்க போறேன். எங்க அக்காவை பார்க்க போறேன். வீடு யாருமே இல்ல. அம்மா, அக்கா, யாராவது வாங்கல. நான் திரும்பி வந்துட்டேன். சமுதாயத்துல ஒரு பெரிய அந்தஸ்தோட திரும்பி வந்துட்டேன். நான் படிச்சுட்டேன், முன்னேறிட்டேன். ஆனா வீடு, குடும்பம், கருவறை இல்லாத பெண் நான். கலங்கமே இல்லாத உயிர் நான். பெற்றெடுக்காத தாய் நான். வளர்ந்த குழந்தை நான். எங்களை உயர்வாகவும் மதிக்க வேண்டாம், காலில் போட்டு நசுக்கவும் வேண்டாம். சமமாய் பாருங்களேன். அதுவென்று சொல்ல வேண்டாம், அவள் என்று சொல்லுங்கள். புனிதமாகி விட்டு போகிறேன், கொஞ்சம் புனிதமாகி விட்டு போகிறேன். மனிதே வெளியே வா, மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்காதே பெண்ணே. உயரம் உலகேடா, அவன்தான் உயரம் தெரியாது, நீ நிமிர்ந்தே வா பெண்ணே.